ஓகே இப்ப பாத்தீங்க அப்படினா ஃளைட் மில்டால இருந்து பிரிமோஸ்க நோக்கி போயிட்டு இருக்கு சோ என்னந்த டீம் எங்கெங்க இறங்க போறாங்க அப்படினு பார்க்கலாம் சோ என்னந்த டீம் எக்ஸ்ட்ரீம் ஓபி गाइस ஆல் தி பெஸ்ட் गाइस டு வெல் गाइस சோ எல்லாத்துக்குமே நல்லா பண்ணுங்க गाइस சோ சமயா ப்ளே பண்ணுங்க ஆல் தி பெஸ்ட் சோ கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க சோ எந்த இடத்துல கவர் எடுக்கணுமோ அதெல்லாம் கவர் எடுத்து விளையாடுங்க सो अवसरपड़ा परमया विो फ्रंट ऐरादी सो कुछ कवर एलोम निदान विके नम्बल टीम पाती अब लिपोका पटर ट्वेल टीम सो दिलीप कुमार वासी अगर रे टीम लिपोका पोमारी सुरेश सूरी तलेवर डीसी वह पाती अब मिल्टा नोकी यासनिया नोकीटर आक्चुअली सो 20 टीम पाकलाम सो 20 रेड प्रिंस टीम पाती अब यासनिया नोकी दाँटर सो 11 एंड 10 वह पाती अब स्कूल बेसिस वह नोकीटर सो नम्बर 18 टीम वह पाती अब सेवेज एक्सट्रीम सो इवंग टीम एल्लारुमे वह सो पाती अब पोचंकी वह सो प्रिमास्क वह थ्री स्क्वाड्स सिस्टर हंटर टीम ना उल्ले स्टार्ट पड़िटी अलेव रोम नेरम उीम वेट पड़िटो मितवूम वेट पड़ मुड़ा ना एव्लो नेर टीम नहींवल पांग एव्लो नेर वेट पड़िटे सो टीम एमएससी टीम इवंको पाती अब नम्बर प्रीमास्क एटीन वो पटर सो लिपोका पाकलाम सो लिपोका वो फैट अब सो लिपोकल वह पाती अब मिस्टर हंटर टीम्स दिलीप मिस्टर हंटर सूर्य माधुरी वह लूट एटर अदार नम्बर वासी टीम्स टीएन 76 कायश गीता नारायणन टीम सो अत पाकलाम सो स्क्वाड्स वह कुछ नियर आई थिंक फर्स्ट नम्लो एक्सट्रीम वह नॉक वेक्किरार सो एक्सट्रीम वह नॉक वेच्चिरार ரஷ் தான் இன்னைக்கு மேட்ச் சூப்பரா இருக்கு இன்னைக்கு மேட்ச் வந்து சம ஓபியா இருக்க போது ஃபுல்லி ரஷ் தான் சோ எக்ஸ்ட்ரீம் வந்து நம்ம TN64 ராஜா டீம்ல வந்து ஒருத்தர் முடிச்சே விட்டுட்டாங்க சோ அவங்களும் பீக் பண்ணி பாத்துட்டு இருக்காங்க வின் பண்றாங்க அவ்வளவுதான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் யார் வாங்க எந்த டீம் வாங்குறாங்க பாப்போம் சோ பாயிண்ட்ஸ் டேபிள் நாளைக்கு தான இன்னைக்கு கால்குலேட் பண்ணி நாளைக்கு தான கொடுக்க முடியும் கால்குலேட் பண்ணி पॉइंट्स टेबल एप्पडी ब्रो उड़ने कुड़कुम दियो कैलकुलेट पनी सो एक्सट्रीम बैड बॉस एक्सट्रीम स्ट्रॉन्ग इरुक्कु कुछ डिले आवो आमा अदा नानु सोल्रा सो 15 पाकलाम सो टीम एमएससी तोर सो जोसेफ विनोज टीम्स पाकलाम सो 14 पाकलाम सो 18 पाकलाम सो 18 टीम्स वंदे एक्सट्रीम मगी सेवेज अतीना इरुक्कांगा सेवेज रफ इरुक्कांगा कदर प्रिंस बाला वंदु पीक पनी पार्त्तिट्टु इरुक्कारु सो 5 टीम 64 रमा इरुक्कांगा सो टीम एमसी एमसी टीम एंग इरुक्कांगा एंद इदु एमसी टीम ला एमसी टीम ला आमा एमसी टीम सो एमसी टीम ला वंदु ओरु नॉक वेक्किरांगा सो एमसी टीम ले वंदे नॉक वच्चर कांगे सो जोसेफ विनोज वंदे नॉक ले रुकारे सेवेज टीम इरुकु ब्रो सो अडिकरांगे सो सुगनाधन वंदे नॉक ले रुकारे टीम एमएससी लोकी वंदे अडिच्चे विट्टारे सो टीम एमएससी लोकी वंदे अडिक्क ट्राई पण्रांगे सो टीम एमएससी कैप्टन इरुकारे मुडिच्चे विट्टांगे सो जोसेफ विनोज 1 HP प्रवीण अल्लोंजा मट्टुंदा इरुक्कारु टीम एमएससी हंटर वंदु मेले वरारु टीम मालल पोट्टालुम मुडिच्चे विट्टांग सो होल स्क्वाडुमे मुडिच्चे विट्टांग नम्म टीम एमएससी टीम सो ओरु स्क्वाडु फिनिश आयिट्टु सो एक्सट्रीम मगी सो एक्सट्रीम मगी वंदु एक्सट्रीम मोहन वंदु पीक पन्नी पातेट रुकारु सो सेवेज ड्रफ वंदे ओपोसिट ले रुकारु सो 4 and 1 के मेबी फाइट वंदालों वरलाम ननिकिरा सो टी एन वी जी एस टीम
ஸோ டிஎன் விஜிஎஸ் டீம் வந்து ஃபைட் நடந்தாலும் நடக்கலாம். ஸோ கமாண்ட் மக்களை லைவ் பார்க்குற எல்லோரும் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க நண்பா. ஸோ 18ல வந்து ஃபைட் நடக்க சான்சஸ் இருக்குது, பட் ஆனால் பொறுமையாக நம்மளோட டீம்ஸ் வந்து விளாண்டுட்ருக்காங்க. ட்ராப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபைட் டீம் வந்து அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், டிஎன் 64 டீம். ஸோ ட்ராப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 11 டீம் போயிருக்காங்க. ஸோ 11 டீம் வந்து வெக்ஸ் டீமு. ஸோ வெக்ஸ் டீம் வந்து ட்ராப்பு பக்கத்துலேயே இருக்குது, ஸோ அவங்க போகலன்னு நினைக்கிறேன். ஸோ அதேமாதிரி 10 டீம் பார்க்கலாம். ஸோ 10 டீமும் அதே மாதிரி தான். ஸோ ட்ராப் பக்கத்துலேயே இருக்குது, இவங்க போகவே இல்லை ட்ராப்புக்கு. ஸோ அடுத்தது 5ல பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 ஸ்குவாட்ஸ் இருக்குது. ஸோ டிஎன் 64 ராஜா வந்து எப்படி முடிச்சாங்கன்னே தெரியல. டீம் 9 சிஸ்டர் கண்டிப்பாக காமிக்கலாம் ப்ரோ, வெயிட் பண்ணுங்க. ஸோ 14 வந்து இப்போ தான் பிரிட்ஜிலேருந்து வந்துட்டு இருக்காங்க கைப்புள்ள டீம். ஸோ டீம் 2 பார்க்கலாம். ஸோ டீம் 2 பார்க்கலாம். ஸோ டீம் 13 டான் கிறிஸ் டீம், டான் கிறிஸ் டீம் இருக்காங்க. 19 பார்க்கலாம். ஸோ 19ல வந்து தலைவா டிசியும் ஷேடோ உல்ஃப் மட்டும்தான் இருக்கார் இப்போதைக்கு இங்கே பக்கத்தில். ஸோ இங்கே ஃபைட் நடக்குது. ஸோ வாசி டிஎன் 76 தலைவா டிசி வந்து எஸ்கேஎஸில் வச்சு ஸ்ப்ரே பண்ணுறாரு நம்ம தலைவா டிசி எஸ்கேஎஸில். ஷேடோ உல்ஃப் என்னென்னா பேக்கப் கொடுக்காம அவர் வந்து லூட் எடுத்துகிட்ருக்காரு. ஸோ பாவம் தலைவா டிசி மட்டும் ஒரு ஆளாக புலம்பி தள்ளுறாரு. இவருக்கு சப்போர்ட்டிவாக அவர் டீம் யாருமே இல்லை. ஸோ இப்போதைக்கு இல்லைன்னா ஒன்றா பேக் அடிச்சிருந்துக்கலாம். ஸோ ஸ்மோக் வேற போட்டிருக்காரு. ஸோ ஐ திங்க் அவங்க வந்து கார் எடுக்கிறாங்க. ஸோ கார் எடுத்துகிட்டு வர்றாங்கன்னு நினைக்கிறேன், க்ளோஸ் ரேஞ்ச் ஃபைட் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவர் என்ன பண்ணுறாருனே தெரில. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக்கப் அவர் பாவம், அவருக்கு பேக்கப் யாருமே இல்லை. ஸோ இவங்க வந்து போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைட் வேண்டான்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பேக் அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓ அவங்க திருப்பி போகிறாங்க ஐ திங்க். தலைவா டிசி வந்து இங்கே வந்துட்டாரு. ஸோ அடிக்கிறாரு. ஓ மை காட் அடிக்கிறாங்க, நாக் பண்ணி முடிச்சே விட்டாங்க. ஓ மை காட், டீம் என்ன டீம்? 19 டீம், 19 டீம், 19 அண்ட் 12 டீம். சோ முடிச்சே விட்டுட்டாங்க. தலைவர் டிசி முடிச்சு கொட்டி போட்டாங்க. ஆமா. சோ பாவம் யா. சோ பேக்கப்பே இல்லாம அவங்க டீம். சோ ஸ்குவாடுக்கு பேக்கப் தான் வேணும். ஸோ பட் ஆனால் 19 டீம் ஏன் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பேக்கப் கொடுக்கல, எல்லாம் தனித்தனியாக ஸ்ப்ளிட் ஆகி போயிட்டாங்க. பாவம் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ முயற்சி பண்ணார் அவர். ஸோ இங்கே வந்து உள்ள கவர் எடுத்து அடிக்கலாம் அப்படின்னு வர்றதுக்குள்ளே அவங்க கார் எடுத்துகிட்டு வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ மிலிட்ரி பேஸில் பார்க்கலாம். மிலிட்ரி பேஸில் வந்து ஆமாம், மிலிட்ரி பேஸில் வந்து ஈவில் பாலா வந்து போட்டுட்ருக்காரு. ஈவில் ஸ்ரீக் வந்து மேடு போடுறாரு. ஏன் ஈவில் ஸ்ரீக் மேடு போடுறாருன்னு தெரியல. ஈவில் பாலா, அம்மா ஈவில் பாபா, ஈவில் ஸ்ரீ, ஈவில் கிறிஸ் இருக்காரு. 41 பார்க்கலாம். நவாஸ் இப்ராஹிம் ஹாய் ப்ரோ, வெல்கம் டு தி ஸ்ட்ரீம். ஈவில் விக்கி, ஓகே. டிஎன் வெங்கட் வந்து க்ளோஸ் ரேஞ்சில் இருக்காரு. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்கூல்லையும் அபார்ட்மெண்ட்லயும் இருக்காங்க. ஈவில் ஸ்ரீக்கு என்ன ஹெட் போட்டாரு அவரு? அவங்க டீம்ஸ்க்கு என்ன ஹெட் போட்டு போயிருக்காரு? சும்மா போட்டுருப்பாரு நினைக்கிறேன். நம்பர் 14 கைப்புள்ள டீம் வந்து ப்ராப்ளமா இருக்கும் நினைக்கிறேன். கைப்புள்ள டீம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட மிலிட்ரி பேஸ்ல போயிட்டு இருக்காங்க. ஸோ ஓபியா விளாண்டுட்டு இருக்காங்க கைப்புள்ள டீம் மிலிட்ரி பேஸ்ல. ஸோ பார்க்கலாம். ஸோ கைப்புள்ள மிலிட்ரி பேஸுக்கு போயிட்டாங்க. ஸோ மோகா டிசி, மோகா டிசி டீம் பாருங்க. மோகா டிசி டிஎன்சி, ஆமாம் மோகா டிசி டீம். ஸோ 19 டீம் பாருங்க. ஸோ 19 டீம் வந்து ஒருத்தர் 12 அதில் ஒருத்தர் வந்து நாக்ல இருக்காரு. ஸோ மோகா டிசி வந்து ஃபைட் எடுக்கிறாங்க. ஒசோகபின் ரிவே ஆயிட்டாரு.
வசீதா நாட்டு ரிவைவ் வந்திருக்காரு, ஒரு இது ஆயிட்டாரு. ஆமா ஆஃப் கோர்ஸ். சோ டீம் 8ல பாருங்க நீங்க. அகைன் திரும்பி வெசி வந்து நாக் ஆயிட்டாரு. வெசி நாக் ஆயிட்டாரு. ஓ சோ ஜோன் வேற மாலி போட்டாங்க. ஆமா மாலி போட்டாங்க. வெளிய அவர வர வாய்ப்பே இல்ல, அவர் தப்பிக்கிறதுக்கு சான்ஸே இல்ல, வாய்ப்பே இல்ல. சோ ரெண்டு நாக் நினைக்கிறீங்க. ரெண்டு நாக் மூணாவது நாக்கு. ஆமா டிஎன் ஆகாஷ் போட்டாங்க. ஹோல் ஸ்குவாடியுமே முடிச்சு விட்டுட்டாங்க. மோகா டிசி டீம். மோகா டிசி டீம். ஆமா மோகா டிசி டீம் ஓபியா விளையாண்டாங்க. சோ இதே பேக்கப் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபைல பாருங்க, கதிர் வந்து நாக்ல இருக்காரு, சாரி பிரின்ஸ் பாலா வந்து நாக்ல இருக்காரு. பிரின்ஸ் பாலா. சோ பிரின்ஸ் பாலா வந்து நாக்ல இருக்காரு. சிவமணி ஹாய். ஸ்கைஃபால் டீம் காட்டுங்க அக்கா. ஸ்கைஃபால் டீம் என்ன டீம் யார்? பிரின்ஸ் பாலா வந்து ஒரு ரிவே ஆயிட்டிருக்காரு. சோ டான் டிப்ளோ வந்து நாக் பண்றாரு. சோ டான் டிப்ளோ வந்து நாக் பண்ணிட்டு இருக்காரு. பக்கத்துல எத்தனை டீம்? சேவேஜ் டீம் இருக்காங்க, எக்ஸ்ட்ரீம் டீம் இருக்காங்க. டான் வந்து ஸ்கைஃபால் வந்து 10 கா. ஸ்கைஃபால் 10. டான் டிப்ளோ டீமு, டான் டிப்ளோ டீம் யாரையும் வந்து நாக் வச்சாங்க. சோ முடிச்சே விட்டுட்டாங்க. ராமா வந்து நாக்ல இருக்காரு. ஃபைட் டீம்ல எக்ஸ்ட்ரீம், எக்ஸ்ட்ரீம்ல வந்து ஒரு நாக். எக்ஸ்ட்ரீம் மோகன் வந்து நாக்ல இருக்காரு. மோகன் நாக்ல இருக்காரு. சேவேஜ் பில்லா வந்து ஒரு நாக்ல இருக்காரு. சேவேஜ் பில்லா. சோ எக்ஸ்ட்ரீம்ல வந்து ஒரு நாக். சேவேஜ் ட்ரஃப் இருக்காரு. சேவேஜ் அத்தீனா இருக்காரு. அகைன் மூணு டீம்ல ஒவ்வொரு நாக்யா. ஆமா மூணு டீம்ல ஒவ்வொரு நாக். சிவமணி, சிவமணி ஹாய் நண்பா, வெல்கம் டு தி ஸ்ட்ரீம் சிவமணி ப்ரோ. ஓகே எக்ஸ்ட்ரீம் மோகன் வந்து ரெண்டு நாக் ஆயிட்டாங்க. சோ எக்ஸ்ட்ரீம்ல எக்ஸ்ட்ரீம் அவரே முடிச்சு விட்டாங்க. ஆமா எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ராம் மட்டும் தான் இருக்காரு. எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ராம் மட்டும் தான் இருக்காரு. சோ பிரின்ஸ் பாலாவும் நாக்ல இருக்காரு. சோ பிரின்ஸ் பாலா பாவம். சோ பிரின்ஸ் பாலா ரிவைவ் பண்ண போயிருக்காரு அவரோட டீம்மேட். சோ கதிர் வந்து ரிவைவ் பண்ண போயிருக்காரு. அங்க வந்து சேவேஜ் டீம் வர்றாங்க. சோ சேவேஜ் டீம் ட்ரஃப் வந்து பீக் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. சோ டிபிபில நின்னுட்டு இருக்காரு சேவேஜ் டீம். சோ சேவேஜ் டேபிள், சேவேஜ் ரஃப் சுத்தி போறாருன்னு நினைக்கிறேன். சோ மாலி போறாரு சம் சேவேஜ் பில்லா டீம். சேவேஜ் பில்லா மட்டும் தான் ஒரு நாள் ஒரு கில் எடுத்திருக்காரு. ஆமா அவங்க டீம்ல அவர் மட்டும் தான் இப்போதைக்கு கில் எடுத்திருக்காரு. சோ சேவேஜ் பில்லா வந்து உள்ள வர்றாரு. சோ எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ராம் வந்து ஆப்போசிட்ல இருக்காரு. ஹாய் தலைவா, சொல்லுங்க தலைவா. ஸோ ட்ரஃபும் பில்லாவும் ஆப்போன்னு சொல்லி நான் ஆப்போசிட்டில் பீக் பண்ணி நின்றுட்டுருக்காங்க. ஒரே ஒரு மேடு மட்டும் ஹூக் பண்ணி போட்டா ஒரு டீம் ஃபைவ். கார்த்திக் வந்து 74 வந்து நாக்கில் இருக்காரு. கார்த்திக் 74. ஸோ கார்த்திக் 74 வந்து நாக்கில் இருக்காரு. ஸோ சேவேஜ் டீம் வந்து சேவேஜ் ட்ரஃப் உள்ளே வர்றாரு. சேவேஜ் ட்ரப் 1 HP ல இருக்காரு. 1 HP ல இருக்காரு. சோ 1 HP ல வந்து ஃபைட் எடுத்துட்டாரு. அகைன் அகைன் பிரின்ஸ் போலா நாக். TN64 ரமா நாக் இருக்காரு. கதிர் 64 மொத்தம் தான் வந்து கார்த்திக் கதிர். சாரி கார்த்திக். சேவேஜ் பில்லால வந்து ரெண்டு நாக். பெரலவலியா மாத்தி மாத்தி ரெண்டு ரெண்டு நாக்க வச்சுட்டு இருக்கு. ஆமா நேடு போட்டாங்க. அவர் கில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. சேவேஜ் ட்ரஃப் வந்து நாக்ல இருக்காரு. ஆமா சேவேஜ் டெவில வந்து தூக்கி விட்டாரு. இனி சேவேஜ் கில் கன்ஃபார்ம் பண்றதுக்காக போறாரு. கில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. பண்ணிட்டாரு. இந்த சேவேஜ் அத்தீனாவும் டெவில் டெவில் மட்டும் தான் இருக்காரு. ஆமா வேற எங்கயாச்சும் ஃபைட் நடக்குதா? புர்மா பாய். புர்மா பாய் எங்க இருக்காரு? புர்மா பாய். பர்மா பாய். பர்மா பாய் செக் பண்ணு. டீம் MC ல வந்து ஒரு நாக் வெச்சு விட்டாரு. ஒருத்தர் முடிச்சே விட்டாரு. MC
ஸோ புர்மா பாய் வந்து முடிச்சே விட்டுட்டாரு. ஸோ அடுத்தது பார்க்கலாம். டீம் எம்சி கேப்டன் வர்றாங்கன்னு நினைக்கிறேன் உள்ள. டான் டீம் வந்து ஃபைட் பண்ணிட்டாங்க. ராம்தாஸ் பிர்ஜி ஹலோ ப்ரோ, வெல்கம் டு தி ஸ்ட்ரீம். நேடு வந்து புல் போ. இனி டான் டீம்ல வந்து ரெண்டு பேர் தான். டான் டிப்ளோவும் டான் கோகுவும் தான் இருக்காரு. டான் டிப்ளோ டான் கோகு மட்டும் தான் இருக்காரு. சோ வெக்ஸ் டீம் வந்து ஓபியா விளையாடிட்டு இருக்காங்க. சோ வெக்ஸ் டீம் வெக்ஸ் பேபி. சோ வெக்ஸ் விஸ்வா டக்குனு ஏடே வந்து நேடு போட்டாலும் இந்த சைடு வந்து உட்கார்ந்துட்டாங்க. ஸோ டான் டிப்ளோ ஹீல் பண்ணுறாரு. டான் கோகு வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. டான் கோகுவும் ரெண்டு பேருமே நேருக்கு மிஸ் ஆயிட்டாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க வந்து பின்னாடி ரொட்டேட் பண்ணி அடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேர் தான். ஸோ இவங்க எஸ்கேப் ஆகுறாங்கன்னு நினைக்கிறேன். டான் டிப்ளோ வந்து பிளேஸை சேஞ்ச் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் பார்க்கலாம். டீம் 4 அண்ட் 3 பாருங்க. டீம் 4 அண்ட் 3 ரஷ் பண்றாங்களா இல்ல அவங்க கிளம்பிட்டாங்க? டீம் 4 அண்ட் 3 கிளம்பிட்டாங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வெக்ஸ் டீம் முடிச்சிரலாம். சோ அதுக்கு அப்புறம் டான் டீமையும் பார்க்கலாம். வெக்ஸ் டீம் பாருங்க. டான் டீம் இன்னும் உங்களுக்கு இந்த ஃபைட் முடியல. ஆமா, ரொம்ப நேரமா ஒரு ஸ்குவாட் ஃபைட் எடுத்து இருக்காங்க, ரெண்டு ஸ்குவாட். சோ வெக்ஸ்ல வந்து டான் டிப்ளோ நாக் ஆயிட்டாரு. ரிவைவ் பண்ண வர்றாங்க, பட் இவங்க வந்து புஷ் பண்றாங்க. சோ ஒரே ஒருத்தர் தான், டான் கோகு மட்டும் தான். சோ டான் கோகு மட்டும் தான். டான் டிப்ளோ முடிச்சிட்டாங்க. டான் கோகு வந்து போயிட்டாரு, பக்கி எடுத்துட்டு போறாரு. சோ இங்க வந்து 14 டீம் ஸ்னேக் பாபு டீம் வந்து நாக்ல இருக்காங்க. சோ அவங்க தேர்ட் பார்ட்டி பண்றாங்க. சோ வெக்ஸ் டீம் தேர்ட் பார்ட்டி பண்றாங்க. எஸ், ஆமா, வெக்ஸ் பேபி. சோ அவங்க தேர்ட் பார்ட்டி பண்றாங்க. ஸ்னேக் பாபு, பாடி சோடா, 23 ஆம் புலிகேசி டீம். சோ வெக்ஸ் டீம்ல வந்து முடிச்சே விட்டுட்டாங்க. நம்மளோட பாடிஸோட மட்டும்தான் இருக்காரு. ஸோ அடுத்தது வந்து தேர்ட் பார்ட்டி பண்ண வர்றாங்க, டீம் சி. ஸோ செகண்ட் தேர்ட் பார்ட்டி பண்ண வர்றாங்க பார்த்தீங்க அப்படின்னா டீம் எம்எஸ்சி தோர் டீம். ஸோ அவங்க தேர்ட் பார்ட்டி பண்ண வர்றாங்கய்யா. ஸோ பாடிஸோட வந்து முடிச்சே விட்டுட்டாங்க. ஒன் ஹெச்பியில் இருக்காரு. அடுத்து நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாடிஸோட டீம் வந்துட்டே இருக்காங்க. ஃபைட் வந்து வேற லெவல்ல போக போகுது. நம்ம அடுத்து பாத்தீங்க அப்படினா கில் டீம் வந்துட்டாங்க. 4 டீம் வந்துட்டாங்க. 4 டீம் வந்துட்டாங்க. நம்பர் 1 டீம் வந்துட்டாங்க. ஓ மை காட். சோ எல்லா வந்து ஜோனுக்கு வர வழி ஒரே வழி. அதனால எல்லாரும் வந்து அதே இடத்துக்கு வந்துட்டாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் தான் காலி. பட் ஆனா இருந்தாலும் ஓபியா விளையாண்டாங்க.
ஓபியா லான்ட்ருக்காங்க. ஆமா டீம் 2ல பார்க்கலாம். சோ டீம் 2ல வந்து TCM பிரசாந்த் டீம் இருக்காங்க. பிரசாந்த் நம்பர் 4 டீம். சோ இப்ப 4 டீமுக்கு ஸ்டோர் இருக்காரு. ஆமா இனி அடுத்து DK டீம் வர்றாங்க உள்ள. DK டீம் உள்ள வர்றாங்க. DK டீம் அடிக்குறாங்க. டீம் தப்பிச்சிட்டாங்க DK டீம். 17 சேவேஜ் டீம் வந்துட்டாங்க பக்கத்துல. ஸோ பாவமி அந்த வெக்ஸ் டீம் எவ்வளோ சாண்ட்விச் ஆயிடுவாங்க போல இருக்கு. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு டீமு, செகண்ட் ஒரு டீமு, தேர்டு இப்போ மூணாவது நம்பர் 4 டீம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்பர் 2 இருக்காங்க. டீம் 3ல பாருங்க நம்ம டிஎக்ஸ் அச்சிலிஸ் இருக்காரு. அச்சிலிஸ் வந்து அப்போ அவரும் உள்ள வந்துட்டு எஸ்எஃப் ஸ்கை டீம் பார்க்கலாம். எஸ்எஃப்ல வந்து ஸ்கை டீம் ஏதோ அடிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கை டீம் டாக்ஸிக் டீமை முடிச்சே விட்டுட்டாங்க. டாக்ஸிக் டீமை வந்து முடிச்சே விட்டுட்டாங்க. ஸ்கை டீம் நம்பர் சொல்லுங்க. 10. ஸோ சேவேஜ் டெவில் நாக்ல இருக்காரு. ஸோ டீம் 20 வந்து ரெட் பிரின்ஸ் டீம் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க உள்ள. ஸோ சேவேஜ் டெவில் நாக்ல இருக்காரு. அவங்க டிராப் கிப்ல அடிச்சிருந்தாங்க. ஏப்ளேம் அடிச்சிருந்தாங்க. சேவேஜ் அத்தீனா ஏடபிள்யூ வச்சிருக்காரு கையில. டெவில் வந்து ரிவைவ் பண்றாங்க. ஆனா எல்லாத்துக்கும் இந்த ரூம் மேட்ச் பாத்தீங்கன்னா ஜோன் பாருங்க வேற லெவல்ல ஜோன் பாருங்க. ஆமா. சோ டீம் 1 லயும் ஃபைட் நடந்துட்டு இருக்கு. டீம் 6 லயும் ஃபைட் நடந்துட்டு இருக்கு. மோகா டிசி வந்து இந்த மாதிரி ஏதோ போடல. ஆமா போடல. 19 பாருங்க. 19 and 1 க்கு 15 19ங்களா 19 and 1 க்கு 4 டீம். ஆமா 4 டீம். சோ இது வந்து கொஞ்சம் ஜோனே வந்து கன்ஃபியூஷனா இருக்கு. பாதி வந்து வாட்டர்ல போயிடு. சோ 11 டீம் உள்ள வந்துட்டு இருக்காங்க. வெக்ஸ் டீம் சோ அடிச்சிட்டு இருக்காங்க. டா டிகே டீமா. ஸோ வெக்ஸ் டீமை முடிச்சே விட்டுட்டாங்க. டீம் 2. டீம் 2வா? டீம் 2 தான் பக்கத்துல இருக்காங்க. ஷோர். ஆமா டீம் ஷோர். டீம் வந்து முடிச்சே விட்டுட்டாங்க வெக்ஸ் டீமை. கரெக்டா? கரெக்ட். வெக்ஸ் டீமை முடிச்சே விட்டுட்டாங்க. ஸோ இனி 19. ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா டிஆர் டீம் சேஃபாக போட்டில் உள்ளே வர்றாங்க. ஸோ போட்டில் உள்ளே வர்றாங்க. ஸோ 13.1 போயிட்டுருக்காரு. ஸோ டீம் 6 சூர்யா. சூர்யா வந்து நாக்ல இருக்காரு. அதுவே ஆயிட்டாரு. ஷோர் 5. ஷோர் 5 வந்து நாக்ல இருக்காரு. ஷோர் 5. ஸோ ரெண்டாவது நாக் அகைன் நாக் ஒட்டு தான் இருக்காரு. ஆமா டிஎன் வெங்கட் அவங்க தான் வந்து உள்ள வர்றாங்க. ஃபயர். ஸோ ஹோல் ஸ்குவாடையுமே முடிச்சே விட்டாங்க. டிஎன் ஏஷியன் டீம் அவர் ஒருத்தர் மட்டும் தான் இருக்காரு. ஷோர் ஷோர் 5 மேக்ஸ்வெல் ரிப்பு born to fire. அவருக்கு ஹீலிங் கம்மி ஆயிட்டு. ஆமா ஹீலிங் கம்மி ஆயிட்டு. அவரே ஹீல் பண்ண விடல. அவசரப்பட்டு ஆமா டக்குன்னு வந்து காமிச்சு கொடுத்துட்டாரு. காமிச்சு கொடுத்துட்டாரு அவரு. டீம் 10 ஃபைட் காட்டுங்க. டீம் 10 ஃபைட். டீம் 10 வந்து இன்னும் ஃபைட் எடுக்கல ப்ரோ. அப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஆமா இப்போதான் ஸ்டார்ட் பண்றாங்க. பாத்துட்டு இருக்காங்க. பக்கத்துல வந்து 4 டீமும் வந்து 70 டீமும் இருக்காங்க. சேவேஜ் எஸ்எஃப் அரேஸ் வந்து AWM வச்சு பீக் பண்ணி பாத்து இருக்கானுங்க. ஓபினா என்ன ஓவர் பவர் ப்ரோ. 2 கில்ஸ் மொத்தம் 4 கில்ஸ் எடுத்துட்டாங்க டீம் 10 ல. டீம் 10 ல தலம்பதி மோகன். நெக்ஸ்ட் நார்மல் ரூம் மேட்ச் நண்பா. நார்மல் ரூம் மேட்ச் இருக்கும். சோ எஸ்எஃப் விவேக், எஸ்எஃப் அரேஸ், எஸ்கேஎஃப், எஸ்கேஒய் ஃபால், எஸ்எஃப் சான் இருக்காரு. ஸோ கில் பேசஸ் ஓகே. சோல் பாலா இருக்காரு. சோல் பாலா எந்த டீம்? சோல் பாலா. ஆமாம் அவரு சோல் பாலா. அபுரு கேமிங் எந்த டீம்? அபுரு கேமிங் அபுரு கேமிங் 20 டீம். 20 டீம் அவங்க தான் நாக் அடிச்சோம். 1-1 22-5. ஸோ முடிச்சே விட்டுட்டாங்க அபுரு கேமிங். ரெட் ரேஞ்சர் 20.
Red Prince, Abru Gaming. Red Prince Soul Bala. So Abru Gaming on 2 kills ka Soul Bala on the 2 kills eduthukkar. Aman Wash Abin vandu knock la irukkar Moha DC la vandu Abir knock la irukkar need pull pandranga. So Rocky team in the side irukanga. So Rocky team made pull pandranga. Kill confirm பண்ணிட்டாரு ரெண்டு பேத்தியுமே முடிச்சு விட்டுட்டாங்க நம்ம வந்து எஸ் எஃப் விவேக் 6x போட்டு அடிக்கிறாரு டீம் MC XX 4 வந்து ஸ்னைப் பண்ணிட்டு இருக்காங்க டீம் 10 டீம் ஸ்கைஃபால் டீம் வந்து அடிக்கிறாங்க ஸ்கைஃபால் வேற எங்கேயாச்சும் ஃபைட் நடக்குதான்னு பாருங்க டீம் 10 அண்ட் 2 க்கு மட்டும் தான் ஃபைட் டீம் 10 எஸ் எஃப் ஹாரிஸ் வந்து நாக்ல இருக்காரு ஹாரிஸ் வந்து நாக்ல இருக்காரு சோ ஆரிஸ் வந்து நாக்ல இருக்காரு சாப்பிடுங்க ப்ரோ ஸ்கை ஃபாலோ நாக்ல ஆயிச்சாரு நாக் ஆயிட்டாரு ஓகே டீம் எம்சி ஸ்கை ஃபாலோ வந்து நாக்ல இருக்காரு ஸ்கை ஃபாலோ நாக்ல இருக்காரு ஓ மை காட் எஸ் சானு நாக்ல இருக்காரு ஓ மை காட் எப்படி இவ்ளோ டீம் வேற லெவல்ல அந்த டீம் 2 ல வந்து அங்க ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கு ஓகே டான் கோகு டீம் எம்சி டபுள்ஸ் 4 பாத்தீனா 7 கில் எடுத்துக்கறியா சோர் 7 கில் எடுத்து ஓபியா வந்து விளையாண்டுட்டு இருக்காரு ராக்கெட் இருக்காரு சோ அங்க 20 வந்து உள்ள வந்திருக்காங்க சோ சேவேஜ் அபுரு டீம் வந்து உள்ள வர்றாங்க சோ தேர்ட் பார்ட்டி பண்றாங்க நினைக்கிறேன் சோ டீம் 10 க்கு அபுரு 20 க்கு வந்து ஃபைட் வருது டீம்ல வந்து 10 முடிச்சே விட்டாங்க எஸ்எஃப் மட்டும் தான் இருக்காரு சோ முடிச்சே விட்டுட்டாங்க ஹோல் ஸ்குவாடுமே இப்போ அது பையன் 20 அண்ட் 2 மட்டும் போயிட்டாங்க எம்சி கேப்டன் டீம் எம்சி கேப்டன் ப்ளே ஜோன்ல நாக் ஆயிருக்காங்க யாரும் தெரியல டீம் 4 வந்து ப்ளே ஜோன்ல எடுத்துட்டாங்க யா பாவியா ஆமா சோ இந்த சைடு இல்லையா புர்மா பாய் வந்து ஜோன்லயே நாக்ல இருக்காரு ரெட் பிரின்ஸ் வந்து அடிக்கிறாரு அவங்க டீமுக்கு வந்து ஜோன் கை கொடுக்கல டிகே ஹரி டிகே நைட் டிகே டிகே டான் கோகுவ பாத்துட்டாங்க மனோஜ் குமார் எம்சி சோ அவங்க வந்து நம்ம 3 டீம் வந்து அடிக்குறாங்க டிகே டீம் வந்து இங்க இருந்து அடிக்குறாங்க டீம் 20 பாத்தீங்கன்னா நம்ம டான் கோகு கிட்ட போயிட்டாங்க டான் கோகு கிளம்பிட்டாங்க அவங்க கீழ ஆமா போயிட்டாங்க ஸ்டோன் உள்ள போயிட்டாங்க சோ இந்த பிளேஸ் ஞாபகம் இருக்கா இந்த பிளேஸ்ல நம்ம வந்து என்ன அடிக்குறோம் வேற லெவல்ல அடிவாங்க வேற லெவல்ல அடிவாங்க நம்மா டான் கோக்கு வந்து ஜோன் குள்ள போக ட்ரை பண்றாரு இல்லையா வந்து ஓபன்லயே படுத்துட்டாரு டீம் 2 வந்து ஹரி வந்து இருக்காங்க சோ டீம் எம்எஸ்சி டீம் டீம் 3 ல வந்து ஒரு நாக் டீம் 3 ல வந்து ஒரு பேர் என்ன டீம் 13 கோக்கு வந்து உள்ள வந்துட்டு இருக்காரு ஓகே டீம் டிசி டீம் வந்து அடிக்க ட்ரை பண்றாங்க இங்க அகைன் வந்து ஜோன்ல நாக் ஆயிரோரா இல்ல உள்ள வந்துட்டாரு டீம் 3 நல்ல பிளான் பட் டீம் 3 வந்து அகைன் அப்ரு கேமிங் வந்து நாக்ல இருக்காரு ஓகே அப்ரு கேமிங் நேட் புல் பண்றாங்க அவங்க நேட் புல் பண்றாங்க ஓகே முடிச்சே விட்டாங்க இன்னும் ஒரே ஒருத்தர் தான் ஸோ நம்ம ரெட் பிரின்ஸ் வந்து ஓபியாக விளாண்டுட்டு இருக்காரு ரெட் பிரின்ஸ் ரெட் பிரின்ஸ் ஆமாம் ரெட் பிரின்ஸ் நேட் புல் பண்ணியிருக்காங்க இங்கே எனக்கு தெரிஞ்சு டீம் 2 தான் வந்து வேற லெவலில் ரஷ்
டீம் 2வா டீம் 2 அவர் மட்டும் 7 கில் எடுத்துக்கார் டீம் எம்சி டபுள் எக்ஸ் 4 டீம் எம்சி எக்ஸ் கேபிட்டல் ஓபனா டிகே ஹரி சோலோவா இருக்காரு ஃபோ இல்லையா வந்து ஓபன்ல இருக்காங்க இன்னும் 4 டீம் தான் சோ அபுரு டீம் வந்து ஹோல் ஸ்குவாடா இருக்கு ஃபுல் ஸ்குவாட் பாத்தீங்கன்னா அந்த ஒரு டீம் தான் நினைக்கிறேன் சோ டீம் ராக்கெட் வந்து ஓபி வளர்றாரு ஓகே ரெட் பிரின்ஸ் ஓபி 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 ரெட் பிரின்ஸ் அபுரு கேமிங் நாக்கு டீம் அசோக் வைட்டி நாக்கு சோல் பால மொத்தம் தான் சோல் பால மொத்தம் தான் ரிவைவ் பண்ணிட்டு இருக்காரு ஓ மை காட் டீம் எம்எஸ்சி சம ஓபி சோ டீம் எம்எஸ்சி டீம் வந்து ஓபி வளர்ந்து இருக்காங்க டோர் அவர்தான் முடிச்சே விட்டாங்க அப்படியே முடிச்சே விட்டாங்க இல்லையா மொத்தம் தான் இல்ல மொத்தம் தான் இருக்கு மேட்ச் ஃபினிஷ் பண்ணுங்க சோ இல்லையா மொத்தம் லாஸ்ட் ரவுண்ட் அந்த ஒரு கில் இவர்தான் முடிச்சே விட்டுட்டாங்க சோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் गाइस கங்க்ராச்சுலேஷன்ஸ் गाइस கங்க்ராச்சுலேஷன்ஸ் சோ ஓகே இనికి டீம் பாத்தீங்க அப்படினா ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம் ஸ்கிரீன்ஷாட் நான் எடுத்துக்கறேன் கார்த்திக் தேங்க்யூ ஃபார் லைக்கிங் த ஸ்ட்ரீம் நண்பா ஸோ ஓகே கைஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபார் டீம் எம்எஸ்சி கேப்டன் டீம் வந்து எம்எஸ்சி தோர் செம்ம ஓபியாக விளாண்டாரு ஸோ டீம் எம்எஸ்சி கேப்டன் வந்து 1 கில்லு லோக்கி வந்து 1 கில்லு ராக்கெட் 3 கில்ஸ் எடுத்திருக்காரு டீம் எம்எஸ்சி தோர் மட்டும் பார்த்தீங்கன்னா 9 கில்ஸ் எடுத்திருக்காரு ஸோ இளையா வந்து செகண்ட் பிளேசஸில் இருக்காங்க ஸோ அவங்க டீம் பார்த்தீங்க அப்படின்னா பர்மா பாய் 66 வந்து ஒன்லி 1 கில்ஸ் எடுத்திருக்காங்க ஸோ சோல் பாலா பார்த்தீங்க அப்படின்னா 2 கில்ஸ் எடுத்திருக்காரு ரெட் பிரின்ஸ் வந்து 3 கில்ஸு அபுரு கேமிங் வந்து 5 கில்ஸ் எடுத்திருக்காங்க ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டிகே ஹரி டீமில் வந்து ஒரே 1 கில் தான் எடுத்திருக்காங்க டான் கிறிஸ் டீம் வந்து 4 கில்ஸ் எடுத்திருக்காங்க ஸோ சேவேஜ் டீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 5 கில்ஸ் எடுத்திருக்காங்க ஸோ எஸ்எஃப் விவேக் குமார் டீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 கில்ஸ் எடுத்திருக்காங்க ஸோ அதே மாதிரி ஷேடோ உல்ஃப் டீம் வந்து 4 கில்ஸ் எடுத்திருக்காங்க அதே டிஎன் வெங்கட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 4 கில்ஸ் தான் எடுத்திருக்காங்க ஸோ வெக்ஸ் பிகே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3, 4, 5, 6, 7, 8, 9 கில்ஸ் எடுத்திருக்காங்க வெக்ஸ் டீம் ஸோ வெக்ஸ் டீம் மேபி வந்து ஃபர்ஸ்ட் 3 பிளேசஸ்க்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது வெக்ஸ் டீமு ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோல் போலோ டீமும் டீம் எம்சி கேப்டனும் ஸோ பாயிண்ட் பேசிஸில் நம்ம செக் பண்ணி நாளைக்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து யார் யார் ஃபர்ஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ் தேர்ட் பிளேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வாட்ஸ்அப்புக்கு வரும் அப்படி இல்லைன்னா நம்மளோட விஜய் வந்து உங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவார் ஸோ நாளைக்கு ஈவினிங் வந்து லாபியில் உங்களுக்கு கேஷ் அமௌண்ட் வந்து லைவில் கொடுப்போம் ஸோ கூகுள் பேடிஎம் எதாக இருந்தாலும் கூகுள் பேடிஎம் இல்லை அக்கௌண்ட் மணி ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறத வந்து நாங்கள் உங்களுக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம் ஸோ ஆஃப்டர்நூன் கொடுப்போம் ஸோ அந்த ஆஃப்டர்நூனில் உங்களுக்கு சொல்லிடுவோம் ஸோ உங்களோட அக்கௌண்ட்ஸை வந்து விஜய்க்கு கொடுத்துருங்க ஸோ அவர் லைவில் வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவார் கைஸ் ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபார் ஆல் த டீம்ஸ் ஸோ நாளைக்கு வந்து வின் பண்ண எந்த டீம் வின் ஆயிருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு அந்த குரூப்பில் மெசேஜ் வரும் ஸோ அந்த மெசேஜ் அந்த டீமுக்கு காண்டாக்ட் பண்ணுவோம் ஸோ ஈவினிங் லைவில் வந்து உங்களுக்கு கேஷ் அமௌண்ட் எல்லாத்துக்குமே வந்து லைவில் கொடுப்போம் கைஸ் ஓகேவா ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் கைஸ் ஸோ ஏன்னா பாயிண்ட்ஸ் டேபிள் நாங்கள் வந்து எடுக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் டைம் ஆகும் ஸோ அதை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாளைக்கு சொல்லிடுவோம் கைஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபார் ஆல் கைஸ் நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன் ஓகே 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 விஜய் சொல்லிடுங்க ப்ரோ எல்லாத்துக்கும் வந்து மார்னிங் தான் வந்து நாளைக்கு தான் வந்து நாளைக்கு ரிசல்ட் வந்து நாளைக்கு நாளைக்கு சொல்லுவோம்னு சொல்லிறேன் ரிசல்ட் போட்ற குரூப்ல போட்றேன் ஓகே ப்ரோ போட்றேன் ப்ரோ அது போட்றேன் ஓகே ப்ரோ பை போட்டுட்டு நானு ஓகே ஓகே சீக்கிரம் வரியா
ஹலோ போயிட்டான். ஆ போயிட்டான் போயிட்டான். நீங்க ஏன் போணுமா என்ன? போய்க்கோங்க. இல்ல வந்தது இல்ல வந்ததுக்கு அப்புறம் போறேன். கோபுரம் வந்து போங்க போங்க போங்க. உங்களுக்கு அந்த ஷாப் க்ளோஸ் ஆயிடும். உள்ள போங்க போங்க போங்க. நான் பாத்துக்கறேன். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. விஐபி இருந்தானே விஐபி விட்டான். ஓகே ஒரு நிமிஷம் இருங்க. பிரசன்ன குமார் நைஸ் டோர்னமெண்ட் சீரியஸாவே. நெக்ஸ்ட் ரூம் மேட்ச் ஓபன் ஆயிட்டு. வந்து ஜாயின் பண்ணிக்கோ. ஓபன் ஆயிட்டு ஓபன் ஆயிட்டு ஓபன் ஆயிட்டு. சிங்கம் சிங்கம் ஈஸ்வர சிங்கம். ஓகே ரூம் ஐடி வந்து போட்டுடலாம் நம்ம. ஸோ ஓபியாக இன்னைக்கு மேட்ச் எல்லாருமே செம்மையாக ப்ளே பண்ணாங்க. சில இடத்துல வந்து கொஞ்சம் பேக்கப் வந்து அவங்க டீம்ஸ் இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ அவங்க டீமில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டீமில் வந்து வெவ்வேறு மாதிரி போயிட்டாங்க. பட் இருந்தாலும் பசங்க வந்து ஓபியாக ஓவர் பவர் பேக் பெர்ஃபார்மன்ஸ். அதுவும் நம்ம வெக்ஸ் டீம்லாம் சொல்லவே வேண்டியதில்லை. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஸ்குவாட் மூணு ஸ்குவாட்ஸ் அண்ட் சம்திங் முடித்தாங்க. சச்சின் ரமேஷ் நெக்ஸ்ட் ரூம் மேட்ச் இருக்குது. அக்கா நீங்கள் சாப்பிட்லையா? சாப்பிடல ப்ரோ, இனிமேல் தான் சாப்பிட்ணும். ஸோ ரூம் ஐடி பாஸ்வேர்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. சிவனேஷ்குமார் ஹாய் நண்பா. பிரசன்னகுமார் தேங்க்யூ தேங்க்யூ நண்பா, தேங்க்யூ ஸோ மச். ஸோ கமான் மக்களே, லைவ் பார்க்குற எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போட்டுருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு டோர்னமெண்ட் வச்சு நெக்ஸ்ட்டு டோர்னமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 15K டோர்னமெண்ட் வந்து ஆல்ரெடி நம்ம கம்யூனிட்டி போஸ்டில் வந்து கொடுத்தாச்சு. ஸோ அந்த 15K டோர்னமெண்ட்டை நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னா 15K வந்து இவ்வளோ இவ்வளோ ப்ரைஸஸ்ன்னு அதுலேயே போட்டிருக்கோம். ஸோ கம்யூனிட்டி டேபை பாருங்கள். ஸோ அதில் இருக்கிற கொடுக்குற காண்டாக்ட் நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அவங்க உங்களுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. என் ஃபோன் உடஞ்சி போச்சு, விஜய் நம்பர் கொடுங்களா? உங்களுக்கு தெரியவே தெரியாதா? சாப்பிடணும் சாப்பிடணும், இனிமேல் தான் சாப்பிடணும். என்னக்கா சாப்பாடு வீட்டில்? ஸோ ஐ திங்க் சாப்பாடு சுண்டக்கோ கொழம்பு. ஸோ டிஎன் ஸ்ரீனி வந்திருக்காரு, ஃப்ளாஷ் வந்திருக்காரு, நம்ம ஃப்ளாஷ் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ தேங்க்யூ ஃபார் சப்ஸ்கிரிப்ஷன் நண்பர். ஸோ யாரோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, என்னோட நேம் பார்க்கல. கார்த்தின்னு நினைக்கிறேன். ஸோ கார்த்தி சம்திங் சம்திங் யாரோ எஸ்ஸில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ரூம் ஐடி தெரியல அப்படின்னா கொஞ்சம் டார்க்காக போடுறேன். ஸோ வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே. சூர்யா சூர்யா கில் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோர்னமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணாங்கள அவங்களுக்கு நாங்கள் வந்து கில் பாயிண்ட்ஸ் சொல்லியிருப்போம் ப்ரோ. ஸோ அதனால் கில் பாயிண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக கில் பாயிண்ட்ஸ் பேசிஸில் தான் நம்ம கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதை வந்து நாளைக்கு உங்களுக்கு குரூப்பில் வேணும்னா அந்த கில் பாயிண்ட்ஸ் பேசிஸ் வந்து நாங்கள் போட்டு விட்றோம். ஸோ அதில் பாருங்கள். ஸோ அதில் நாளைக்கு எடுத்துகிட்டு உங்களுக்கு ஆஃப்டர்நூனுக்குள்ளே உங்களுக்கு வந்து யார் ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு சொல்லிடுவோம். ஸோ சொன்னதுக்கப்புறம் உங்களோட அக்கௌண்ட்ஸை வந்து விஜய்க்கு அனுப்பிச்சி விட்டுருங்க. ஸோ ஈவினிங் லைவ் ரூம் மேட்ச்சில் வர சொல்லி உங்களுக்கு கேஷ் அமௌண்ட் கொடுத்துடலாம், சரிங்களா? முகமது அக்பர் திஸ் இஸ் அ நார்மல் மேட்ச் ப்ரோ. கேஷ் ப்ரைஸ் டோர்னமெண்ட் ஹாஸ் பீன் ஃபினிஷ்டு நண்பா.